நம்ம ஒட்டஞ்சத்திரத்துல தரமா மனமா 100% பியூரான நெய்ய பல வருஷமா குடுத்துட்டு வரவங்க தான் நம்ம கைலாஷ்கி. பார்க்கவே ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கிற இதுதாங்க பியூரான பட்டர். டின்னா இருக்கிற இந்த பியூரான பட்டர் எல்லாத்தையும் இந்த ஹாப்பர்ல லோட் பண்றாங்க. மெஷினை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பட்டர் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் இந்த மெஷினை ரொட்டேட் பண்றாங்க. நெய் தயாரிக்கிறதுல மொத்தம் 3 ஸ்டேஜ் இருக்குங்க. அதோட கலரை வச்சுதான் அதை ஐடென்டிஃபை பண்றாங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வரைக்கும் இந்த ப்ராசஸ் நடக்குதுன்னு சொல்றாங்க. கடைசி ஸ்டேஜ்ல நெய்யோட கலர் இப்படிதாங்க டார்க் அண்ட் ப்ரௌன் கலர்ல இருக்கும். நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறம் கண்டெய்னர்ஸ்ல ஸ்டோர் பண்ணி 24 மணி நேரம் வரைக்கும் ஆற வைக்கிறாங்க. அப்புறம் இதுக்கான பாட்டில்ஸ் எல்லாத்தையும் ரேப் பண்றாங்க. ஆற வச்ச நெய் எல்லாத்தையும் இந்த ஃபில்லிங் மிஷினை வச்சு பாட்டில்ஸ்ல ஃபில் பண்ணி சீல் பண்ணி கஸ்டமருக்கு டெலிவரி பண்றாங்க. நம்ம ஒட்டஞ்சத்திரம் சத்யா நகர் கவர்மெண்ட் லைப்ரரிக்கு ஆப்போசிட்லயே தான் இவங்க லொக்கேட் ஆயிருக்காங்க. ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணி உங்க அட்ரஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க.